Hi, this is NK. Welcome to our channel. இந்த வருஷம் மழை பருவமழை கொஞ்சம் லேட்டாக பெஞ்சாலும் நல்லாவே பெஞ்சிட்ருக்கு. இந்த மழை பெய்கிறது வந்து நம்ம மாதிரி ஃபார்மிங் வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயந்தான். இந்த வருஷம் நல்லா மழை வந்து அதிகமாகவே பெய்கிறதுனால நமக்கு வந்து நிலத்தடி நீர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், நல்ல குடிநீர் நிறையவே கிடைக்கும். ஸோ அதனால் தண்ணீர் தட்டுப்பாடு இருக்க போகிறதில்ல அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோடு இந்த வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மூலிகை செடி தான். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி தொட்டிலில் துளசி, பெரண்டை அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சுருக்கோம். நல்லாவே தளர்ச்சியாக அது வந்துட்டுருக்கு. பப்பாயா அண்டு ஒவ்வொரு தோட்டத்துலேயும் பூச்செடிகள் அதிகமாக வைக்கணும். என்ன காரணம்னா மகரந்த சேர்க்கை பூச்செடிகள் மூலமாக தான் தேனீக்கள் வந்து அதை செய்யுது. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். தேனீக்கள் நம்ம தோட்டத்துக்கு நிறையா வந்து போனால் தான் நம்மளுடைய வச்சுருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்புக்கு வரும். ஸோ அதனால் நம்ம இங்கே முன்னாடி எல்லாமே பூச்செடிகள் வச்சுருக்கோம். ஒவ்வொரு தோட்டத்துலேயும் பூச்செடி வைக்க சொல்கிறதுக்கான காரணம் மகரந்த சேர்க்கை. இப்போ நம்ம பார்த்துட்ருக்குது தூதுவளை செடி. இந்த தூதுவளை செடி வந்து மழை நேரங்களில் சளி, கபம் அதிகமாக இந்த சின்ன சின்ன சளி பிடிச்சி தான் ரொம்ப கொஞ்சம் டார்ச்சர் பண்ணோம். அதுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மருந்தாக இது செயல்படுது. அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது அதோடய இலைகளை நல்லா பறிச்சுட்டு நல்லா அலசி அதை வந்து சூப்பு வச்சு சாப்பிட்லாம் ஈவினிங் டைமில். அதுக்கப்புறம் வந்து ரசமாக வச்சு சாப்பிட்றதும் நமக்கு நல்ல ஒரு பயனை தரும். இப்போ நம்ம இந்த இலைகளை நம்ம பறித்து எப்படி நம்ம வந்து ரசம் வைக்கிறது அப்படின்றதான் இப்போ நம்ம ஃபர்தராக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த செடியை நம்ம வளர்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பந்தல் மாதிரி போட்டுட்டு அதோட விதையை ஒரு குச்சியை ஊனி அது பக்கத்தில் நட்டு வச்சிடணும். அது பொறுமையாக அப்படியே அது மேலே ஏறி இந்த இடத்துல அதோடய வேர் பகுதி இருக்குது, அப்படியே ஏறி மேலே போய் இந்த மாதிரி படர்ந்து நிறையவே நமக்கு வந்து இலைகளும் காய்கள் பழங்கள் நிறையவே கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இந்த பூக்கள் கூட ரொம்ப அழகாகவே இருக்கும். இந்த பூக்களுக்கு கூட வந்து தேனி வந்து பார்த்தோம் அப்படின்னா மகரந்த சேர்க்கைக்காக வரும். அண்டு அந்த காய்கள் பழுத்த உடனே தினந்தோறும் அந்த காய்களை அந்த பழத்தில் ஒரு பழம் டெய்லி நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நீண்ட நாள் இருக்கக்கூடிய சளி, கபம் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்கிடும். பழம் வந்து இந்த கலரில் தான் இருக்கும். தூதுவளையோட பழம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா இந்த கலரில் இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த பழத்தையும் சேர்த்து தான் பறிக்கிறோம். இலையோடு சேர்த்து நச்சு நம்ம வந்து ரசத்தில் போட்டோம் அப்படின்னா அதனுடைய பலன் அதில் இருக்கக்கூடிய அந்த சாரும் அதில் கண்டிப்பாக அந்த இதில் படும். ஒரு டைம் நம்ம வந்து சமைக்கிறதுக்கு இவ்வளோ எடுத்தால் போதும். தூதுவளை இப்போ பறிச்சுட்டு வந்தோம்ல, அதை இப்போ ரசம் வைக்க போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி இதில் முள் இருக்கும். இதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் போட்டு இடிச்சு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணணும். இந்த முள்ளை கூட போட்டு இது பண்ணிடக்கூடாது. இப்படி எடுத்து நல்லா அழகாக க்ளீன் பண்ணிக்கலாம். மாதிரி இந்த உரலில் போட்டு இதை நல்லா பிடிச்சி வைக்கணும். நான் ரசத்துக்கு இந்த புளியெல்லாம் கரைச்சி வச்சுட்டேன். இப்போ இதை போட்டு ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு தாளிச்சிட்டு கொதிக்க வைக்க வேண்டியதான். ஜஸ்ட் ஒரு 5 minutes தான் ஆகும் இந்த ரசம் வைக்கிறதுக்கு. நம்ம தோட்டத்துக்கு வச்சோம் அது கூட நான் இந்த ரசத்தில் போனேன். எப்பவும் ஒரே மாதிரி ரசம் வைக்கிறது, இந்த மாதிரி ரசம் வச்சு குடிச்சா நமக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் ஹெல்த்துக்கு. ஸோ இந்த மாதிரி ஹேர்பல்லாம் நமக்கு ரொம்ப கிடைக்கிறது கிடையாது. ஸோ எங்கேயாவது நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேர்பல்லாம் எடுத்து கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு வச்சு கொடுங்க. இதில் இருக்கிறது ஃபுல்லாகவே நம்மளோட கல்ச்சரில் இருக்குது. எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே இதில் இருக்குது. ரசம்னாவே நம்ம பெப்பர் தான் அதை யூஸ் பண்ண போகிறோம் மேக்ஸிமம். ஸோ அது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இதில் கார்லிக், ஆனியன், அப்புறம் இந்த தூதுவளை, இது எல்லாமே வந்துட்டு ஒரு ஆன்டிபயோட்டிக் தான்.
நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக் தான் இது. இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு சளி அப்படின்ற ப்ராப்ளமே இருக்காது. மிளகா போட்டு இந்த வெங்காயத்தில் வெங்காயம் தூளே நான் வச்சு வச்சுருக்கேன். ஸோ அதை போட்டு ஃப்ரை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஊற்றி வச்சுருக்கிறத இதையும் இப்போ வதக்கிடும். இந்த தூதுவளையும் இதே போட்டு இந்த எண்ணெயிலையும் நல்லா வதக்கணும். தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் இந்துப்பு ஆட் பண்ணி பழகிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இது நல்லா வதங்கிடுச்சுக்கோ. ஆல்ரெடி நான் இதில் புளியெல்லாம் கரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதை இதில் ஆட் பண்ணுறேன். ஆக்சுவலாக நம்ம வந்து தூதுவளையை எப்படி பயிரிடுறது, ஸோ அதுக்கு எவ்வளோ இடம் தேவைப்படும், அது என்ன மாதிரியான பந்தல் மாதிரி போட்டு அதை எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்தா, இவங்க வந்து இப்போது அதை எப்படி ரசம் வைக்கிறது அப்படின்றத நமக்கு செஞ்சு காமிச்சாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு அதில் சேர்க்குற பொருட்களில், மசாலா பொருட்களில் இந்து உப்பு, ராக் சால்ட் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. அது என்னென்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம சொல்கிறோம். ஆக்சுவலாக நார்மல் சால்ட் வந்து கடல் நீரில் இருந்து எடுக்கக்கூடிய சால்ட்டு. ராக் சால்ட் அப்படின்றது ஹிமாலயா மாதிரியான பகுதிகளில் படிவமாக இருக்கக்கூடிய உப்பு. இந்த உப்பு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் சால்ட்டை விட ரொம்ப வந்து மருத்துவத்தன்மை உடையது. ஸோ அதுதான் நம்ம சொல்கிறாங்க. ஸோ இது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. அண்ட் தூதுவளையை பற்றி நம்ம தெரிஞ்சிட்டோம். அது எப்படி ரசம் வைக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுட்டோம். இதோட நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா சளியை கட்டுப்படுத்தக்கூடியது தான் கோவிட்-19 டைமில். ஸோ சளி பிடிக்கிறது தான் ரொம்ப ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை பெரியவங்களுக்கும் சரி எல்லாருமே இதுக்கு வந்து கட்டுப்பாடுகள் கிடையாது. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ அண்ட் சப்ஸ்கிரைப் அவர் சேனல் and support more.